கடாய் மஷ்ரூம் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? 100 கிராம் மஷ்ரூம், 2 பெரிய வெங்காயம், தக்காளி கிரைண்ட் பண்ணது, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை அரைச்சது, பச்சை மிளகா, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சீரகத்தூள், மல்லித்தூள். கேஸ் ஆன் பண்ணிட்டு கடாய் பற்ற வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிட்டு பூண்டு பொன்னிறமாக ஆற வரைக்கும் நல்லா வதக்குங்க. அடுத்து அதோட சேர்த்து நம்ம நறுக்கி வச்சுருக்கிற மஷ்ரூமையும் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கணும். மஷ்ரூமே நல்லா தண்ணி விடும், ஸோ வாட்டர் ஆட் பண்ண தேவையில்லை. அதனால் ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். மஷ்ரூமை கீயோடு சேர்த்து தனியாக நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு போட்டுக்கிட்டு கல்பாசி, அப்புறம் ஒரு பிரியாணி இலை, 3ஐயும் போட்டு நல்லா அந்த ஃப்ளேவர் இறங்குற வரைக்கும் வதக்க. நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கிற வெங்காயத்தை போட்டு வதக்கணும். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை, லைட்டாக வதங்கினா போதும். அடுத்து தக்காளி பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். மல்லி இலை பேஸ்ட்டாக அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். மல்லி இலை பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்றினா நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அடுத்து பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணுறப்போ அந்த ஃப்ளேவர் இன்னும் நல்லாயிருக்கும். தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு ஒரு சின்ன டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கிளறி. மசாலாலேருந்து பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற மஷ்ரூம் எடுத்து இந்த மசாலாவோடு சேர்த்து ஒரு 1 மினிட் நல்லா கிளறி விடணும். இது ரொம்ப நேரம் வேக வைக்கணும் தேவையில்லை, ஏன்னா ஏற்கனவே நம்ம வதக்கி தான் வச்சுருக்கோம். ஸோ ஒரு நிமிஷம் கிளறி விட்டுட்டு மல்லி இலை தூவி இறக்கிடலாம். அதான் நம்மளோட கடாய் மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ரைஸ், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்தோடையும் சேர்த்து சாப்பிட்லாம். தேங்க்யூ. See you in the next video. Bye.